படி ஸோ திஸ் இஸ் முப்சிகா வ்ளாக். இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பேச போகிறோம்னா, வேர்ல்டு லெவலில் 267ஆமத்து இடத்துலையும், இந்தியா லெவலில் 6ஆமத்து இடத்துலையும், நம்ம தமிழ்நாட்டில் நம்பர் 1 இடத்துலையும் ஒரு 947 அடியில் ஒரு ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. சீரியஸில் நம்ம ஊரில் இருக்குது. அது யாருக்குமே தெரியாமல் மறைச்சி வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து தலையார் ஃபால்ஸ் ஓர் ரெட் டெயில் ஃபால்ஸ் சொல்லுவாங்க. இது தேனியிலேருந்து நேராக விசிட் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களால் முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஃபாரஸ்ட் வந்து உள்ளே ஸ்ட்ரிக்ட்லி அலோட் பண்ண மாட்டாங்க. ஒரே ஒரு சீசன் தான், அதான் அமாவாசை அன்றைக்கி தான் உள்ளே ஏற்றுவாங்க. ஸோ கொடைக்கானல்லேருந்து நேராக பார்க்க முடியும் அவங்களால. ஸோ கொடைக்கானல் டு பத்திரகுண்ட ரோட்டில் அங்கே நீண்டிங்கன்னா கட்ஸ் ரோட்டில் டம் பாறைக்கு மேலே இந்த ஃபால்ஸை நீங்கள் விசிட் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் ஃபால்ஸ் பிடிக்கும் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.